என் அன்பு பிள்ளையே, உன்னை புரிந்து கொள்ளாதவர்களுக்கு மத்தியில் நீ வாழ்கிறாய். அவர்கள் வெளியில் நடிப்பவர்களை உண்மை என நம்பும் மனிதர்கள். ஆனால் அவர்களிடம் உண்மையான அன்பும் பாசமும் இருப்பினும் அதை ஒரு நாளும் வெளியில் காட்ட மாட்டார்கள். வெளியில் தெரியும் வண்ணம் அவர்கள் இருக்க மாட்டார்கள். அப்படி வேஷம் போடுபவர்களை நம்புகின்ற அவர்கள்தான் பாவம் குழந்தையே. அப்படி இருப்பவர்களை ஒருபோதும் குறை சொல்லாதே. உனக்கு ஒரு விஷயம் பிடிக்கவில்லை என்றால் அதை விட்டு அகன்று அதை யோசிக்காமல் வாழ கற்றுக்கொள். உன் வாழ்க்கையில் உன் அன்புக்கு தகுதியானவர்களை நான் அனுப்புவேன் குழந்தையே. அதுவரை நீ சற்று பொறுமையாக இரு. அதற்குள் உன்னிடம் அன்பு காட்ட யாருமே இல்லை என புலம்பாதே. உனக்கு நல்லது நடந்தால் அது உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். இதையே நீ மற்றவர்களுக்கு நல்லதாய் நினைத்துப்பார். உன் வாழ்க்கையே அழகாகும். உன் வாழ்க்கை நிறைவடையும். வாழ்க்கையில் உன் நிம்மதி காற்று வீசும். சோதனை அதிகமாக இருந்தால் சுகம் பெரிய அளவில் வரப்போகின்றது என்று அர்த்தம். கவலை கொள்ளாதே. உன் தந்தை நான் இருக்கின்றேன். யாரெல்லாம் நம்மோடு இருப்பார்கள் விலகுவார்கள் என்று காலம் முடிவு செய்வதில்லை. அவர்களின் வார்த்தைகளும் நடத்தையும் தான் முடிவு செய்கின்றது. உனக்கு துணையாக உன் சாகியப்பா நான் இருக்கின்றேன். உன்னை ஒருபோதும் உடைய விட மாட்டேன். என் குழந்தை, நன்றாக நிம்மதியுடன் இருந்தால்தான் உன் சாகியப்பாவுக்கு நிம்மதி. அதனால் நிச்சயம் உன்னை செம்மைப்படுத்தி உயர்த்துவேன் குழந்தையே. ஆசியுடன் உன்னை நன்றாக நான் வாழ வைப்பேன். தினமும் நீ ஏங்கி ஏங்கி அழுதது போதும். இன்று உன்னை சிரிக்க வைக்கப் போகின்றேன். மாற்றங்கள் அதிகமாக இருக்கும் இந்த தற்போதைய உலகத்தில் கஷ்டங்களும் வறுமைகளும் தொடர்ந்து கொண்டு இருப்பது ஏன்? அனைவரும் ஏதோ ஒன்றிற்கு முக்கியத்துவம் கொடுத்து ஓடுகின்றனர். நிறைய புதிய மாற்றங்கள் தேவைத்தான், தவறில்லை. ஆனால் சில முக்கிய தேவைகளுக்கு நேரத்தை ஒதுக்கி வைத்துக் கொள்ளுங்கள். இல்லையென்றால் இழப்புகள் அதிகமாகும். அதன் வலிகளும் அதிகமாகும். தயவு செய்து வீடு, மனைவி, குழந்தைகள், தாய் தந்தை இவர்களிடம் பேசுவதற்கும் அன்பு, பாசம், நேசம் இவற்றை பகிர்ந்து கொள்ள நேரத்தை ஒதுக்கி வைத்துக் கொள்ளுங்கள். இவை அனைத்தும் உன்னை வாழ்க்கையில் உயர்த்தி பெரும் வெற்றியை தேடித்தரும். தேவைகள் அதிகமானால் நிம்மதி போய்விடும். அனைத்தையும் இழக்க நேரிடும். தயவு செய்து எண்ணங்களை மாற்றிக்கொள். அப்பா நான் இருக்கின்றேன். எப்போதும் உனக்காக நான் இருப்பேன் குழந்தையே. உன்னை எதற்காகவும் கலங்க விட மாட்டேன். மனதால் காயப்பட்டு கண் கலங்கும் போது எவர் ஒருவரின் வார்த்தை உன் மொத்த மனநிலைமையையும் மாற்றுகின்றதோ அவரே உன் வாழ்நாள் பொக்கிஷம். நம் தன்னம்பிக்கை, திட்டம் மற்றும் நடவடிக்கை தீவிரமாயிருக்கும் போது நாம் எவ்வளவு சிறியவர் என்பது ஒரு விஷயமே அல்ல குழந்தையே. கோழைத்தான் தோல்வியைக் கண்டு பின்வாங்குவான். வீரன் தோல்வியைக் கண்டு அச்சம் கொள்வதும் இல்லை, பின்வாங்குவதும் இல்லை. தைரியமாக இரு குழந்தையே. என்மேல் நம்பிக்கை வைத்து பொறுமையாக இரு. உன் சுமையை நான் சுமக்கின்றேன். கலங்காதே. இனி உன் வாழ்க்கையில் ஏற்பட்ட கடன் பிரச்சனைகள், பணப்பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து இனி மகிழ்ச்சியாக இருப்பாய். உன் வாழ்க்கையில் ஆரம்பித்த அனைத்தும் உனக்கு அதிசயமாகத்தான் மாறும். நான் உன்னை வியக்க வைக்கும் நேரம் இது. என்னை முழுவதுமாக புரிந்து கொள்வாய். இனி கலங்காதே. உன் வேண்டுதல்கள் யாவும் நிறைவேற்றப்படும். பொறுமை, நம்பிக்கை மட்டும் உன் உள்ளத்தில் இருந்தால் உலகமே உன் காலடியில்தான். எங்கிருந்து நீ என்னை அழைத்தாலும் அழைத்த இடத்திற்கு வந்து உன் குறைகளை நான் தீர்த்து வைப்பேன் குழந்தையே. நீ வேறு, நான் வேறு அல்ல. உன்னை எல்லா விதமாகவும் நான் உயர்த்துவேன். கலங்காதே. சந்தோஷம் இருக்கும் இடத்தில் வாழ நினைப்பதை விட நீ இருக்கும் இடத்தில் சந்தோஷத்தை உண்டாக்கு. உன் வாழ்க்கையில் நிறைவு இருக்கும். கடினமான இதயத்தை உடையவன் கடவுளிடம் இருந்து நீண்ட தூரம் விலகி செல்கின்றான். கடினமாக இருக்காதே குழந்தையே. நம்பிக்கையை என் மீது வைத்து வழிபாடு செய். விரைவில் நான் உனக்கு காட்சி தருவேன். உன் சாயப்பா தரும் வாக்கு உனக்கு. இனி நீ மகிழ்ச்சியாக இருப்பாய். உன் வாழ்வில் மங்களநாதம் ஒலிக்க சுப நிகழ்ச்சி ஒன்று அரங்கேறப் போகின்றது. வாழ்வின் இனிமை கூட உனக்கான வாழ்க்கையை வாழப் போகின்றாய். நீ தயாராக இரு. உன்னிடம் நான் சொன்னபடி உன் வேலையை முடித்துக் கொடுக்க தயாராகிவிட்டேன். உனக்கானதை தகுந்த நேரத்தில் நிச்சயம் நான் உனக்கு கொடுப்பேன் குழந்தையே. நீ என்னை பார்க்க முடியும். நடந்து கொண்டிருப்பதை நடத்தி வைப்பது
உன் உள்ளிருக்கும் நானே என்று கண்டு கொண்டால் க்ஷண காலத்தில் நீ என்னை பார்க்க முடியும். நான் என்ற விஷயத்தை மறந்த அதே வினாடியிலேயே நானாகவே முன்கிருப்பேன். உன் ஆத்மஸ்வரூபமே நான் தான் குழந்தையே. வாழ்க்கையில் எத்தனை சோதனை வந்தாலும் இதுவும் கடந்து போகும் என நினைத்துக்கொள். அனைத்தும் நல்லதே நடக்கும். உன் வாழ்வில் உன்னை அவமானப்படுத்தியவர்களுக்கு உன் அமைதியை பரிசாக கொடு. உன்னை வெறுத்தவர்களுக்கு புன்னகையை பரிசாக கொடு. உன்னை ஏமாற்றியவர்களுக்கு மன்னிப்பை பரிசாக கொடு. உன்னை தேவைக்கு பயன்படுத்தியவர்களுக்கு உன் நன்றியை பரிசாக கொடு. ஏனெனில் இவர்கள் உன்னை சிதைத்தவர்கள் அல்ல. அவர்களுக்கே தெரியாமல் உன் ஆழ் மனதில் யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை ஆழமாக செதுக்கியவர்கள் ஆவார்கள். சக மனிதனை காயப்படுத்தி இறைவனிடம் வேண்டும் எந்த பிரார்த்தனையும் பலிக்காது குழந்தையே. தனிமை கொடுமை என்பார்கள். ஆனால் அதில் தான் உண்மையான நிம்மதி கிடைக்கிறது. சந்தேகம் இல்லை, துரோகம் இல்லை, பொய் இல்லை, ஏமாற்றம் இல்லை, அழுகையும் இங்கிருப்பதில்லை. முடியாது, முடியுமா என்ற வார்த்தைகளை மறந்துவிட்டு முடியும் என்ற நம்பிக்கையோடு அடுத்த அடியை எடுத்து வை. உனக்கான வெற்றி நிச்சயம். சில தவறுகள் நாம் யார் என்பதை சொல்லிவிடும். சில தவறுகள் நாம் யாராக இருக்க வேண்டும் என்பதை சொல்லிவிடும். வேண்டாம் என்கின்ற இடத்தை விட்டு வெளியே வந்துவிடு குழந்தையே. இல்லையே முதலில் அவமதிப்பார்கள், அடுத்தது வெறுப்பார்கள், அடுத்து உன்னை தவறானவன் என்று பட்டம் சூட்டி விடுவார்கள். நீ யாருக்கு உதவி செய்தாலும் உனக்கு உதவிட யாரும் இல்லை. யாருக்கு நீ உண்மையாயிருந்தாலும் முடிவில் ஏமாற்றப்படுபவன் நீயே. நீ யாருக்கு நல்லது நினைத்தாலும் உனக்கு நல்லது நடக்க மாட்டேங்குது. நன்றி இல்லாத மனிதர்களிடத்தில் நன்றியை எதிர்பார்க்காதே. நீ உனக்காக இரு. நீ நீயாக இரு குழந்தையே. உனக்கானவர்கள் என்று யாரையும் எண்ணாதே. இங்கு அனைவரும் தனக்கானவர்களே. உண்மையான அன்பிற்கு போலி உறவும், போலியான அன்பிற்கு உண்மையான உறவும் கிடைப்பதால் தான் அன்பு இன்றும் யாரோ ஒருவரிடம் தோற்றுக்கொண்டே இருக்கின்றது. உறவோ நட்போ புரிந்து கொண்டு கொண்டாடி மகிழ அன்பை தவிர வேறொரு அழகான வழி இங்கு இல்லை. உன் எல்லை எதுவென்று உன் மனதிற்கு தெரியும் போது அடுத்தவர்களின் விமர்சனத்தை பற்றிய கவலை உனக்கெதற்கு? நண்பர் முன் அன்பை காட்டு, முதியவர் முன் பணிவை காட்டு, எதிரியின் முன் துணிவை காட்டு, துரோகியின் முன் வாழ்ந்து காட்டு. நான் எதையும் சாதிக்க வல்லவன் என்று சொல். நீ உறுதியுடன் இருந்தால் பாம்பின் விஷம் கூட சக்தியற்று ஆகிவிடும். பொய் பேசினால் மட்டுமல்ல, சில நேரம் உண்மை பேசினாலும் உறவுகள் உடைந்து போகும். வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமானால் எந்த உறவிடமும் எதையும் எதிர்பார்க்காதே. வாழ்க்கையில் நம்பிக்கை இருக்க வேண்டும். யாரையும் நம்பித்தான் இருக்கக்கூடாது. பல நினைக்காத திருப்பங்கள், சில நிறைவேறாத விருப்பங்கள், இவை நிறைந்ததே இந்த வாழ்க்கை. அடுத்தவர் சொல்வதை நம்பி ஒருவர் இப்படித்தான் என்று எப்போது முடிவு செய்யாதே. அப்படி செய்வதாக இருந்தால் நமக்கெதற்கு மூளை? சற்று யோசி குழந்தையே. முயற்சியோடும் நம்பிக்கையோடும் நகர்ந்து செல். நேரத்தின் நகர்வுகள் அதிர்ஷ்டத்தையும் அதிசயத்தையும் நிகழ்த்தி கொடுக்கும். என் தங்கமே, கிடைக்கும் போதே பயன்படுத்திக் கொள். நாளை என்று நினைத்தால் ஒருவேளை கிடைக்காமல் கூட போகும் வாய்ப்புண்டு. நீ அடைவதெல்லாம் இறைவன் உனக்கு தரும் பரிசு. இழப்பதெல்லாம் நீ இன்னொருவருக்கு தரும் வாய்ப்பு. யார் எது நினைத்த போதிலும் உன் மனதிற்கும் கடவுளுக்கும் உண்மையாக நேர்மையாக நீ நடந்தால் வாழ்க்கை சலனமில்லாமல் செல்லும். ஒரு தாய் போல நான் உன்னை காப்பேன் குழந்தையே. உன் வாழ்க்கை துணையை உன்னை புரிந்து கொண்டு அன்பாக நடந்து கொண்டு இனிமையாக தொடரப்போகின்றது உன் இல்லற வாழ்க்கை. நீ வீணாக எல்லாவற்றையும் நினைத்து உன் மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. உனக்கு தேவையான அனைத்தும் விரைவில் உன்னை தேடி வரும் குழந்தையே. என்னை நம்பியே உன் வாழ்க்கை நகர்ந்து கொண்டிருக்கின்றது. எனக்கு தெரியும் குழந்தாய். ஆகவே உன் வாழ்க்கைக்கு தேவையானது அனைத்தையும் நிச்சயமாக நான் உனக்கு தந்து உனக்கு நல்ல வழியை நான் காண்பிப்பேன். என் முகம் பார்க்காமல் உன்னால் எப்படி இருக்க முடியாது, அதேபோல் உன் முகத்தையும் பார்க்காமல் என்னால் இருக்க முடியாது குழந்தையே. என் அன்புக்கு சொந்தமான ஒரே உறவு நீ மட்டும்தான். மற்றவர்களை காயப்படுத்தும் புன்னகையை விட யாரையும் காயப்படுத்தாத மௌனம் சிறந்தது. என்னை நம்பி வந்தவர்களை நான் வெறும் கையோடு அனுப்புவதே இல்லை. உன்னிடம் இருந்து எடுத்துக்கொண்டதை விட சிறந்ததை உனக்கு நான் தருவேன்.
நீ வேண்டிக் கொண்ட ஆசிர்வாதம் உனக்கு கிடைக்கப் போகின்றது. சாயியை கும்பிட்டும் துன்பங்கள் தொடர்கின்றதே என்று கவலை கொள்ளாதே மனமே. நான் ஒரு கணக்கு வைத்திருப்பேன். அப்போது நீ யாரும் எட்ட முடியாத உச்சநிலையை அடைவது நிச்சயம். தோல்வி என்பது அவமானமும் இல்லை, அசிங்கமும் இல்லை. பின் வாங்காமல் முயன்று கொண்டே இரு. வெற்றிக்கான நேரம் விரைவில் உன்னை வந்தடையும். ஆசையும் கோபமும் மனிதனை பாவத்தில் தள்ளும் சக்தி படைத்தவையாக இருக்கின்றன. என் வைரமே, அரிய சாதனைகள் செய்யப்படுவது வலிமையினால் அல்ல, விடாமுயற்சியினால் தான். வெற்றியின் ரகசியம் கடின உழைப்பு என்ற சொற்களில் தான் அடங்கி இருக்கின்றது. நம்பிக்கையும் உற்சாகமும் மட்டும் இருந்தால் போதும், வெற்றி இலக்கை அடைந்து விடலாம். சிந்தனையை விட செயல்தான் அனைவரையும் எல்லாவற்றையும் மாற்றி அமைக்கும், முன்னேற்றத்தையும் தரும். எப்போதும் சிந்தித்துக் கொண்டே மட்டும் இருக்காமல் செயல்பட்டுக் கொண்டே இரு. வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். விடியலும் தேடலும் இப்போது தான் வரவேண்டும் என்ற யோகத்தில் நாம் நம் பாதையில் பயணிக்க முடியாது. அப்படி பயணித்தால் விடையில்லாத புதிராய்த்தான் அமையும் உன் வாழ்க்கை. தேடலுக்காகவும் விடியலுக்காகவும் காரணங்களை நோக்காதே. அவற்றின் தன்மை எதற்கு என்று உணர்ந்து புரிய முயற்சி செய். உன் வாழ்வில் கடவுள் உனக்கு என்ன தருகின்றார் என்பது புரியும். இல்லாத இடத்தில் கிடைக்காதது ஒன்றே கிடைக்காது என தெரிந்தும் தேடும் ஏமாளியாக இருக்கின்றார். கலங்காதே தங்கமே, நிம்மதி இழந்து தவிக்கின்றார். எனக்கு உதவ யாருமே இல்லை என்று புலம்பாமல் விளக்கேற்றி என் முன் வந்து உட்கார். உன் தவிப்பெல்லாம் ஓடி உனக்குள் ஒரு குரல் கேட்கும். அதை கேட்க நீ அமைதியாக இருந்தாக வேண்டும். நான் நேராகவே உனக்கு பதில் சொல்ல தயாராகிவிட்டேன் குழந்தை. என் பதிலை கேள். எல்லாம் சரியான பாதையில் தான் சென்று கொண்டிருக்கின்றது. உன்னால் கோவிலுக்கு செல்ல முடியவில்லை என்று கவலை கொள்ளாதே. வீட்டில் உட்கார்ந்து என் சாய் சச்சரிதத்தை படி. நானே உன் அருகில் வந்து விடுவேன். எந்த சலனமும் வேண்டாம். இதோ உன்னை தேடி உன் இல்லத்திற்கே நான் வந்து விட்டேன். இனி உன் வாழ்வில் அற்புதங்களை நிகழ்த்தி உன்னை மகிழ்விக்கப் போகின்றேன். அப்போது நீ கண்ணீருடன் கூறுவாய், என் சாயப்பா நான் கேட்டதையெல்லாம் கொடுத்து விட்டார் என்று. விரைவில் புதிய அத்தியாயம் உன் வாழ்வில் நடைபெறும். காத்துக் கொண்டிரு. உனக்கு பிடித்த ஒன்றை தரப்போகின்றேன். நடப்பதெல்லாம் நல்லதாகவே நடக்கும். இனி உனக்கு அனைத்தும் நல்லதே நடக்கும் குழந்தையே. நான் இருக்க கவலை ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன்னினைவில் உன் சாயப்பா.